வீட்டுக்கு வந்த ஸ்ருதி விஜயாவுக்கு கொடுத்த அதிர்ச்சி, அண்ணாமலை சொன்ன வார்த்தை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் வீட்டை விட்டு போன ஸ்ருதி பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ விஜயா கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. அதே போல் முத்துவோட ஃபோன் எடுக்கிறதுக்காக ரோகிணி பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிளானுமே போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அண்ணாமலைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க. அதை பார்த்த அண்ணாமலை, எங்கள் அம்மா தான் இப்படி எனக்கு சாப்பாடு பரிமாறுவாங்க, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா விஜயா சாப்பிட்டது போதும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியே பழக்கம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, ஆமாம் பாட்டி எனக்குமே எண்ணிக்கையே இல்லாமல் சாப்பாட்டை எடுத்து வைப்பாங்க, நான் 10 இட்லி வரைக்குமே சாப்பிட்டுடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு விஜயா வயசு ஆக ஆக சாப்பாட்டை கம்மியாக தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மீனா அப்படியெல்லாம் இல்லை, ஓடி ஆடி வேலை செய்கிறவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதான் தெரியுமே நீ குண்டா நிறைய சாப்பிடுவியே, கப்பில் தானே நீ டீயே குடிப்ப, இந்த மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா நக்கல் பண்ண. அதுக்கு அண்ணாமலை அடுத்தவங்க சாப்பிட்றத பற்றி பேசுகிறது ரொம்ப பெரிய பாவம் அப்படிங்கிற மாதிரி விஜயாவை திட்டுறாரு. அந்த நேரத்தில் ஸ்ருதிய ரவியை வீட்டுக்கு வர விஜயா, வாடா ரவி வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட ஸ்ருதியை பார்த்ததும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வரதான் செய்யும். அதுக்குன்னு உங்கள் அப்பா வீட்டுக்கு போயிடுவியா, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே தீர்த்து வச்சிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நீங்கள் என்ன ஹைகோர்ட் ஜட்ஜா அப்படிங்கிற மாதிரி கேட்க, முத்து பல குரலுக்கு ரொம்ப தான் தைரியம், இப்படி ஓப்பனாக பேசிட்டியே அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு விஜயா பார்த்தீங்கன்னா கோபப்படுறாங்க. அப்போது அண்ணாமலை ஸ்ருதியை கூப்பிட்டு, வீட்டு பிரச்சனை எல்லாமே அம்மா வீட்டில் கொண்டு போய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணேன். அதுக்கு ஸ்ருதி, நான் எங்கள் அம்மா வீட்டில் எங்களுடைய சண்டை பற்றி சொல்லவே இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு மட்டும்தான் நான் சொன்னேனே தவிர இங்கே நடக்கிறத பற்றி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், இது என்னோட குடும்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட ரவி வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணிட்டான், அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரவி வாங்கி கொடுத்த மோதிரத்தையும் காட்ட, அதை பார்த்ததும் முத்து அதிர்ச்சியாகி, ஏன்டா இப்படி பண்ணுன, நான் சண்டை வந்துட்டா அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தியிருக்கேன், நீ இப்படி பண்ணிட்டா இதையே நீ இவ்வளோ கேட்க போறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை எல்லாரையுமே சாப்பிட சொல்ல, ஸ்ருதி எனக்கு ஃபீவராக இருக்குது நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. விஜயா ரவியை தனியாக கூப்பிட்டு, நான் தான் சொன்னனே அதுக்கப்புறமா நீ எதுக்கு அவளை போய் வீட்டுக்கு கூப்பிட போனேன், இப்போ நீ கூப்பிட போயிருக்கிறதுனால தான் இனி இதே போல் மோதிரத்துக்காக அடிக்கடி சண்டை போடுவா பாரு அப்படிங்கிற மாதிரி திட்ட. அதுக்கு ரவி, ரெஸ்டாரண்ட்டில் பெரிய ஆர்டர் ஓகே ஆனதுனால ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க, அதுக்கு தான் மோதிரம் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பணத்தை நீ என்கிட்ட கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கும்போது ரவி, நீங்கள் போக வேண்டான்னு சொன்னீங்க, அதுக்கப்புறமா மீனா அண்ணி தான் எனக்கு கால் பண்ணி ஸ்ருதியை போயிட்டு சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, அதுக்கப்புறமா தான் நான் கிளம்பியே போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே விஜயா மீனா கிட்ட போயிட்டு, உன்னை யார் ரவி கிட்ட சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வர சொன்னது, இந்த மாதிரி திட்ட. அதுக்கு முத்து, எல்லாரும் சாப்பிட்டா ஜீரணமாகிறதுக்கு சோடா குடிப்பாங்க, ஆனால் இவங்களுக்கு மீனாவை திட்டினா மட்டும்தான் ஜீரணமே ஆகும், இந்த மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அதுக்கு அண்ணாமலை, நீ செய்ய வேண்டிய வேலையை மீனா செஞ்சுருக்கா, போய் உன் வேலையை பாரு, இந்த மாதிரி விஜயாவை திட்டி அனுப்பிடுறாரு. அடுத்ததாக கிச்சனில் மீனா பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாலில் தூக்கு மாத்திரையை கலக்கிறதுக்காக ரோகிணி ரூமுக்குள்ளே வராங்க. அங்கே மீனா நின்றுக்கிட்டே இருக்க. மீனா கிட்ட மழை வர மாதிரி இருக்குது, மாடியில் துணிக்காய போட்டிருக்கீங்களா, போயிட்டு பாருங்க, இந்த மாதிரி சொல்ல மீனாவுமே மாடிக்கு போய் பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் பாலில் ரோகிணி தூக்க மாத்திரைகளை கலந்துடுறாங்க. அதுக்கப்புறமா மாடியிலேருந்து வந்த மீனா, மாடியில் துணியே இல்லை, எதுக்காக இப்படி சொன்னீங்க, இந்த மாதிரி ரோகிணியை திட்டிட்டு பாலை கொண்டு போய் முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. முத்து பாலை குடிச்சிக்கிட்டு மீனா கிட்ட பாட்டு பாட சொல்ல, மீனாவும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போதே முத்து தூங்கிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்து ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.